ಇನ್ನು ತಮಿಳು ನಟ ವಿಶಾಲ್ ಮನೆಗೂ ಕೂಡ ಪ್ರವಾಹದ ನೀರು ನುಗ್ಗಿದೆ. ತಮಿಳುನಾಡು ಸರ್ಕಾರದ ವಿರುದ್ಧ ನಟ ವಿಶಾಲ್ ಅವರು ತಮ್ಮ ಆಕ್ರೋಶವನ್ನ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದ್ದಾರೆ. ಮಿಚಾಂಗ್ ಅಬ್ಬರದಿಂದಾಗಿ ಚೆನ್ನೈನ ಮಹಾನಗರದಲ್ಲಿ ಜಲಾವೃತ ಉಂಟಾಗಿದೆ, ಜಲ ಪ್ರವಾಹವೇ ಉಂಟಾಗ್ತಾ ಇದೆ. ತಮಿಳು ನಟ ವಿಶಾಲ್ ಮನೆಗೂ ಕೂಡ ನೀರು ನುಗ್ಗಿದೆ. 8 ವರ್ಷದಿಂದ ಇದೇ ರೀತಿಯ ಪರಿಸ್ಥಿತಿ ನಿರ್ಮಾಣ ಆದರೂ ಕೂಡ ಸರ್ಕಾರ ಎಚ್ಚೆತ್ತುಕೊಂಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಸರ್ಕಾರದ ವಿರುದ್ಧ ತಮಿಳು ನಟ ವಿಶಾಲ್ ಅವರು ಆಕ್ರೋಶವನ್ನ ಹೊರಹಾಕಿದ್ದಾರೆ. ನಮ್ಮ ಮನೆಯಲ್ಲೂ ಕೂಡ ವೃದ್ಧರಿರ್ತಾರೆ, ಅವರ ಕಷ್ಟ ಯಾರಿಗೆ ಹೇಳಬೇಕು, ಇನ್ನೆಷ್ಟು ದಿನ ಈ ಸಮಸ್ಯೆಯನ್ನು ಅನುಭವಿಸಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ವಿಶಾಲ್ ಅವರು ತಮ್ಮ ಆಕ್ರೋಶವನ್ನ ಹೊರಹಾಕಿದ್ದಾರೆ. ಚೆನ್ನೈನ ಮಹಾನಗರ ಏನಿದೆ, ಮಹಾನಗರದ ಹಲವು ಏರಿಯಾಗಳು ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿ ಜಲಾವೃತ ಆಗಿದೆ. ವಿಪರೀತವಾಗಿ ಮಳೆ ಬರ್ತಾ ಇರೋದ್ರಿಂದ ಚೆನ್ನೈ ಮಹಾನಗರ ತತ್ತರಿಸಿದೆ. எல்லோருக்கும் வணக்கம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ பெய்கிற மழைனால, இந்த புயல்னால முதல்ல நடக்கிற விஷயம் வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும் தெருவில். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் அண்ணா நகரில் தங்கிட்டு இருக்கிறேன். என் வீட்லேயே வந்து ஒரு அடிக்கு வீட்டுக்குள்ளார போந்துருச்சு. ஸோ அண்ணா நகர்லேயே இந்த கதினா அப்புறம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதே வந்து லோ லைங் ஏரியாஸில் என்ன கதின்ட்டு. இது 2015 வந்து நடக்கும்போது எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களுக்கு சேவை செஞ்சோம். இது 8 வருஷம் கழிச்சு அதை விட மோசமான நிலைமையில இருக்கும்போது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்கே இந்த ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ் ட்ரெயின் அப்படின்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நியமிக்கிறதா கிரேட்டர் கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் அறிவிச்சாங்க. அது எங்கிட்டு ஆரம்பிச்சாங்க, எங்கிட்டு முடிச்சு. ಪ್ರತಿ ಕ್ಷಣದ ಸುದ್ದಿಗಳಿಗಾಗಿ ವಿಸ್ತಾರ ನ್ಯೂಸ್ ಆಪ್ ಡೌನ್ಲೋಡ್ ಮಾಡಿ. ವಿಸ್ತಾರ ನ್ಯೂಸ್, ನಿಖರ ಜನಪರ.